ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரளாவில் இருக்க வயநாடை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வயநாடை எல்லாருமே கேரளாவோட இன்னொரு ஊட்டினே சொல்கிறாங்க. கேரளாவில் இருக்க இந்த வயநாடு டூரிஸ்ட் பிளேசஸில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். நாங்கள் வயநாடுக்கு பைக்கில் தான் போனோம். நாங்கள் எங்கள் ட்ரிப்பை பொள்ளாச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் மக்களே. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஊட்டி கூடலூர் வழியாகவும் நீங்கள் வரலாம். பொள்ளாச்சியிலேருந்து இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணனால பொள்ளாச்சி, பாலக்காடு, வயநாடு டேரெக்டாக ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா மோர் ஓவர் 230 கிலோமீட்டர்ஸ் எங்களுக்கு ஆச்சு. இந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ண எங்களுக்கு 5 hour டைம் எடுத்துச்சு. கேரளாவுக்கு பைக் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ப்ளஸ் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இதெல்லாம் இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இவர் தான் எங்கள் டீமோட கைடு. எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தது, எங்களோட செலவெல்லாம் பார்த்துட்டது இவர் தான் மக்களே. ஏர்லி மார்னிங் 6 o'clock நாங்கள் எங்கள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணனால எங்களுக்கு பயங்கரமாக பசி எடுத்துச்சு. அதனால் பாலக்காடு பைபாஸில் இருக்க ஒரு ஹோட்டல் பக்கம் பார்த்து நாங்கள் கிளம்பணும். கேரளாவோட ஃபேவரட் டிஷ்ஷான ஆப்பமும் கடலைக்கறியும் சாப்பிட்டுட்டு அப்படி எங்கள் ட்ரிப்பை வயநாடை நோக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். வயநாடு போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா நேச்சர் பிளேசஸ் நம்மளை வார்ம் வெல்கம் பண்ணும். ஹில் ஸ்டேஷன் ஆரம்பித்த உடனேவே உங்களோட கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபீல் பண்ண முடியும் மக்களே. ஏர்லி மார்னிங்கே கிளம்புனாலேயோ என்னவோ தெரியல, நாங்கள் போன இடத்துல டிராஃபிக்கே இல்லை. ஸோ அதனால் ஜாலியாக வண்டியை வளைச்சி ஓட்டிகிட்டு இருந்தோம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற இடம் தான் லக்கிடி வியூ பாயிண்ட். இது வயநாடோட என்ட்ரன்ஸ்லேயே உங்களோட ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும் மக்களே. நீங்கள் போகும்போதே வயநாடுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் வயநாடுக்குள்ளே என்ட்ரு ஆவீங்க. இது ஹில் ஸ்டேஷன் கொஞ்சம் டேஞ்சரஸான பிளேஸ் அப்படின்றனால இங்கே வெஹிக்கிள்ஸ் எதுவும் பார்க் பண்ணுறதுக்கு அலௌடு கிடையாது. நம்மளோட ஓன் ரிஸ்கில் தான் இங்கே நின்று நம்ம பார்க்கணும். அது நோ பார்க்கிங் ஏரியா அப்படின்றனால அங்கே நாங்கள் ரொம்ப நேரம் எங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணாமல் அங்கேருந்து நாங்கள் அப்படியே வயநாடை நோக்கி நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோம். போகிற வழியிலேயே நம்ம வெல்கம் டு வயநாடு அப்படின்ற அந்த போர்டை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் வயநாடோட மொத்த மேப் உங்கள் ரெஃபரன்ஸுக்காக. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூம். எங்கள் ரூமில் செக்இன்லாம் முடிச்சுட்டு எங்கள் லக்கேஜை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் இந்த ரூமை யூஸ் பண்ணுறதுனால நாங்கள் சிம்பிளாக புக் பண்ணோம். இந்த ரூமோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணால் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேளுங்க. நான் உங்களுக்கு இந்த ரூமோட டீட்டெயில்ஸ் தரேன். எங்களுக்கு பட்ஜெட்டில் ரூம் வேணுங்கிறனால நாங்கள் இந்த ரூமை புக் பண்ணோம். உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலோட நிறைய ஃபெசிலிட்டிஸோட ரூம் வேணும்னா வயநாட்டில் ரெசார்ட் நிறையாவே இருக்குது மக்களே. வயநாடு ரீச் பண்ண மோர் ஓவர் 1 o'clock ஆனனால எங்கள் டீமுக்கு பயங்கர பசிச்சிருச்சு. சரி சாப்பிட்டுட்டே நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஹோட்டல்லையே ஒரு நல்ல ஒரு ஃபுட்டை வாங்கி வெளுத்து கட்டிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வயநாடை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பிளேசஸ் எல்லாமே ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்தனால பாதி டைம் எங்களுக்கு ட்ராவல்லே போச்சு மக்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற பிளேசஸ் தான் 900 kandi எக்கோ பார்க். இங்கே மேலே நீங்கள் அந்த கிளாஸ் பிரிட்ஜை நீங்கள் ரீச் பண்ணணுன்னா இந்த மஹேந்திரா 4x4 இந்த ஜீப் வழியாக தான் நீங்கள் ரீச் பண்ண முடியும். உங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸோ உங்கள் ஓன் வெஹிக்கிள்ஸோ எதுவுமே மேலே போக அலோடு கிடையாது மக்களே. ஒரு வழியாக நாங்கள் இந்த ஜீப்பில் ட்ராவல் பண்ணி அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இது கிளாஸ் பிரிட்ஜுன்றனாலேயோ என்னவோ அவங்க ஒரு டைமுக்கு 2 பேரை தான் அலோவ் பண்ணுறாங்க. அந்த எட்ஜில் போய் நின்று பார்க்குற அந்த வியூ எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் மக்களே. அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ரீச் ஆன பிளேஸ் தான் சூச்சிப்பாரா வாட்டர்ஃபால்ஸ். இந்த சூச்சிப்பாரா வாட்டர்ஃபால்ஸ் கிளாஸ் பிரிட்ஜிலேருந்து ஒரு 1/2 hour ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கே ரீச் பண்ணிடலாம். இங்கே உங்கள் பைக் பார்க்கிங்க்கு ஒரு 10 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் அந்த பைக் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு டிக்கெட் கவுண்டர் நோக்கி நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம்.
இங்கே டிக்கெட்டுக்கு அடல்ட்டுக்கு ஒரு பர்சனுக்கு 65 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படியே செக்இன் கவுண்டரில் நாங்கள் செக்இனை முடிச்சுட்டு அந்த ஃபால்ஸை நோக்கி நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். இந்த செக்இன் கவுண்டர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். நாங்கள் ஒரு வழியாக நடந்து அந்த சூச்சிப்பாறை வாட்டர் ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். தண்ணியை பார்த்தனாலவோ என்னவோ தெரில, நம்ம டீம் குளிக்கலான்னு சொல்லிட்டு உடனே ஃபால்ஸ்குள்ளே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபால்ஸில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியில் போட்டுட்டு அடுத்து நாங்கள் கிளம்பின இடம் தான் அட்டமலை வியூ பாயிண்ட். இந்த சூச்சிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து ஒரு 1/2 an hour ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த அட்டமலை வியூ பாயிண்ட்டை ரீச் பண்ணிடலாம். இங்கேயும் பைக்குக்கு 10 ருபீஸும் பெர் ஹெட்டுக்கு 40 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போன நேரம் அங்கே பயங்கர மலை. அந்த மலையில் அப்படியே ஜாலியாக நினைஞ்சிட்டு நாங்கள் அப்படியே அந்த வியூ பாயிண்ட்டை நோக்கி நடந்தோம். இதுதான் மக்களே அட்டமலை வியூ பாயிண்ட். ஈவினிங் டைம் நீங்கள் சன்செட் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா சன்செட் பார்க்க ஒரு சூப்பரான இடம்னு சொல்லலாம். சன் செட் ஆனோடனே நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். மலையில் நினைஞ்சனால நாங்கள் டைரெக்டாக ரூமுக்கே போகலான்னு சொல்லிட்டு எங்கள் பைக் எடுத்துகிட்டு நாங்கள் ரூமுக்கே கிளம்பிட்டோம். செகண்ட் அண்ட் தேர்ட் டேயில் நாங்கள் எந்தெந்த பிளேஸ் போனோம், எங்கெங்கெல்லாம் போகணுன்னு பார்க்குறக்கு நம்ம சேனலை நீங்கள் மறந்துடாமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.